குருப்யோ நமஹ. வணக்கம் மக்களே, இது மற்றொரு கிசாமே டைம்ஸ். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்எம்சி, நேஷனல் மெடிக்கல் கமிஷன். அவங்க போஸ்ட் கிராஜுவேட் மெடிக்கல் எஜுகேஷன் போர்டுக்கு ஒரு டிராஃப்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, which they call it as NMC PG Education Regulations. இது இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸ்பெசிஃபிக்கா சொன்னோம்னா இன்னொரு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆச்சு. அதுல பல சிக்கல்கள் இருக்கிறது, பல முரண்கள் இருக்கிறது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அது இல்லாம உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் தேதி வாரியாக டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பத்தியும் நம்ம பேசுவோம். வீடியோக்குள்ள போலாமா? ரைட். இந்த போஸ்ட் கிராஜுவேட் மெடிக்கல் எஜுகேஷன் போர்டோட டிராஃப்ட் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இந்த டிராஃப்ட்ல ஃபர்ஸ்ட் 5 பாயிண்ட் வந்துட்டு வழக்கம் போல வந்துட்டு கதை சொல்லியிருப்பாங்க. யூனிவர்சிட்டி என்றால் இது, இது என்றால் அது, அது என்றால் இது அப்படின்னு வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டார்டிங் ஆஃப் இது எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகே, டன். அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அந்த மெடிக்கல் காலேஜ் பிரச்சனை விஷயம்லாம் வந்துட்டு அதை அவன் பண்றது, அதுக்கும் நமக்கும் வந்துட்டு சம்மந்தம் கிடையாது. இங்க 10வது பாயிண்ட் வாங்க. செலெக்ஷன் ஆஃப் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃபைனல் இயர் அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமினேஷன் டு பி நோன் அஸ் நேஷனல் எக்ஸிட் டெஸ்ட். நெக்ஸ்ட், ஃப்ரம் த டேட் இட் பிகம்ஸ் ஆப்ரேஷனல் shall be the basis for admission to the postgraduate broad specialty courses in each academic year till such time that is implemented. NEET PG examination shall continue to operate for selection of postgraduate students to broad specialty courses. அதாவது பிஜியில் வந்துட்டு ப்ராட் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ்னு ஒன்று இருக்கு, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ்னு ஒன்று இருக்கு. ப்ராட் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ் அப்படின்னா வந்துட்டு எம்டிஎம்எஸ். எம்டிஎம்எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வைஸ் வந்துட்டு எம்டி அப்படின்னா டாக்டர் ஆஃப் மெடிசன், அண்ட் எம்எஸ்ல வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் சர்ஜரி. இது வந்து ப்ராட் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ். இதில் எம்டிஎம்எஸ்ல வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எம்டி அனஸ்தீஷியா, எம்டிலே வந்துட்டு டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்கும். எம்டி கோர்சஸ் வந்து ஒரு காலேஜுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். எம்டி ஆர்த்தோபெடிக்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய மாறுபடும். எம்எஸ்லையும் வந்துட்டு அதே மாதிரி மாறுபடும் எம்டியில். அடுத்து இந்த நேஷனல் எக்ஸிட் டெஸ்ட்னு ஒன்றுத்த கொண்டு வராங்க. இந்த நேஷனல் எக்ஸிட் டெஸ்ட் வந்துட்டு காமன் ஃபைனல் இயரோட அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமினேஷன். இதை முடிச்சாதான் யூ வில் கெட் அ லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ் இன் எனி இந்தியன் ஸ்டேட்டோட மெடிக்கல் கவுன்சிலில் யூ கேன் ஜாயின் அண்ட் யூ கேன் ப்ராக்டிஸ் இன் இந்தியா. இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு நீ போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸுக்கு வந்துட்டு அகாடமிக் இயர்ல நீ எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா கேண்டிடேட் வந்து நெக்ஸ்ட்டை வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் ஆல்சோ நெக்ஸ்ட் முடிச்சுட்டு ப்ராக்டிஸ்க்கு வந்துட்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனராக இருக்கிறதுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அதே சமயம் ஹி ஷுட் பி ஃபார் ஸ்டேட் மெடிக்கல் ரெஜிஸ்டர்லையோ நேஷனல் மெடிக்கல் ரெஜிஸ்டர்லையோ வந்துட்டு என்ரோல்மெண்ட்டும் பண்ணியிருக்கணும். இந்த நெக்ஸ்ட் 3 வருஷத்துக்கு மட்டும்தான் வேலிடிட்டி. ஒன்ஸ் நீங்க மெடிக்கல் ப்ராக்டிஷனர் ஆயிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மார்க்ஸ் வேலிடிட்டி 3 years, அண்ட் ஆல்சோ உங்களுக்கு அட்மிஷன்ஸுக்கு 3 வருஷம் மட்டும்தான். இப்போ நீங்க வந்து உங்களோட நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்துட்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க திரும்பவும் அப்பியர் ஆகி நெக்ஸ்ட் படிச்சுட்டு தான் திரும்ப வந்துட்டு நீங்க வந்து போஸ்ட் கிராஜுவேட் ப்ராட் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இது புதிதாக வந்திருக்கிற நிலைமை. இதற்கான ஷெட்யூலு அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கு. ஏன்னா நீட் எக்ஸிட் டெஸ்ட் வைஸ் போயிட்டீங்க அப்படின்னா அவங்க எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா we have proposed to conduct next exam in 2023. 2023 தான் நெக்ஸ்ட் எக்ஸாம். ஓகே, ஆனா 2023 என்ன பேட்டர்ன்ல கொஸ்டின் கேட்க போறோம் தெரியாது. என்ன டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் தெரியாது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் டெமோக்ராட்டிக் கன்சல்டேஷன் வித் ஸ்டூடெண்ட்ஸே நடக்கல. ஓவரால் இந்தியா முழுக்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே சிலபஸ் இருக்குன்னே வச்சுப்போம். என்எம்சி பில் பிரகாரம் வந்துட்டு ஒரே லெவல் சிலபஸ் இருக்குதுன்னே வச்சுப்போம். ஆனா இங்க என்ன மாதிரியான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து எப்படி நம்ம கேட்க போறோம்ன்ற டீடைல்ஸ் பத்தி இல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் நெக்ஸ்டோட ஐடியாவே இல்லை. இப்போவும் வந்துட்டு நெக்ஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க, நாங்க என்ன கொஸ்டின் பேப்பர் என்ன இது எதுவுமே தரல, ஆனா நாங்க நெக்ஸ்ட் நடத்துவோம். அதுலயும் வந்துட்டு நெக்ஸ்ட் நாங்க நடத்துவோம்,
நெக்ஸ்ட் நடத்தி நாங்கள் அட்மிஷன் சேர்ப்போம். அட்மிஷன் சேர்க்கிறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா 100% ஆஃப் த சீட்ஸ் எல்லாருமே ஆல் வில் பி மேனேஜ்டு பை சென்ட்ரல் கவர்மெண்ட். எல்லாமே நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி வச்சுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய சிக்கல். அதையும் நம்ம பேசுவோம். அடுத்து 10.2ல பார்த்தீங்கன்னா there shall be a uniform entrance examination namely national eligibility cum entrance test for super specialty courses. என்னடா இவன் திரும்ப நீட்டை கொண்டு வரான் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ்க்குன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ் வந்து எம்சிஎஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். எம்சிஹெச், எஃப்ஆர்சிஎஸ் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோர்சஸ்லாம் வந்துட்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ். இந்த கோர்சஸ் வந்து நீ பிஜி முடிச்சுட்டு பண்ணலாம், பிஜி முடிச்சுட்டு நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் வேலைக்காகாது, திரும்பவும் நீட் எக்ஸாம் எழுதணும். நீட் எஸ்எஸ்ன்னு வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று எடுத்து எழுதி பாஸ் பண்ணி திரும்ப அதுக்கப்புறம் வந்துட்டு மார்க் எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு சீட்டிங்க கிடைக்கும். இதுல இங்க பாருங்க, காமன் கவுன்சிலிங்னு 11th பாயிண்ட் வராங்களா, இங்க தான் சிக்கல் வருது. There shall be common counseling for admission in all medical educational institutions to all postgraduate broad specialty courses on the basis of merit list of the national exit test, and to all postgraduate super specialty courses on the basis of merit list of the national eligibility cum entrance test. இது ஓகே, நேஷனல் எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் பிரகாரம் தான் இவங்க பண்றாங்க. ஓகே ராஜா. 11.2ல தான் பெரும் சிக்கல். The designated authority for counseling for all the postgraduate broad specialty seats in the country for all eligible institutions under the National Medical Commission. Both the 50% of all India quota seats of the contributing states and 50% of the state quota seats, including all applicable reservation, shall be the Directorate General of Health Services, Ministry of Health and Family Welfare, Government of India. வச்சிருக்காங்க பாத்தீங்களா அறிவிட்டு. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் தான் வந்துட்டு டெசிக்னேட்டட் அத்தாரிட்டி கவுன்சிலிங் நடத்துமா 100% சீட்ஸுக்கும். அதில் வேணா 50% வந்துட்டு 50% ஆல் இண்டியா கோட்டா, 50% வந்து ஸ்டேட் கோட்டான்னு பிச்சு போட்டுருவாங்களா நமக்கு. இதே மாதிரி இந்த கவுன்சிலிங் எல்லாத்தையுமே நடத்த போகிறது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் வெல்ஃபேர், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. இல்ல எனக்கு புரியல. இப்போ நம்ம இது வரைக்கும் பிஜில என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 50% சீட் ஆல் இண்டியா கோட்டா, 50% சீட் வந்து ஸ்டேட் கோட்டா. இந்த ஸ்டேட் கோட்டாக்கு வந்து சில ரெகுலேஷன்ஸ் வந்து ஸ்டேட் கோட்டாஸ் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேட்லயே வந்துட்டு கவர்மெண்ட்ல சில பேர் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்துட்டு பிஜி இந்த நீட் மார்க்ல கொஞ்சம் கன்செஷன் கொடுத்து அவங்க வந்துட்டு இல்லைங்க உங்களுக்கு வந்துட்டு நீங்க முன்னாடியே போய் சேரலாம், நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கீங்க, கிராமத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க, கிராமத்துல வந்து வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு அப்ளிகபிள் ரிசர்வேஷன்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அடிச்சு உடைக்கிற மாதிரி இனிமேல் நாங்களே நடத்த போறோம்டா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியா மாநிலங்கள் சேர்ந்து ஒன்றிணைந்த ஒரு நாடு. இதுல ரோல் ஆஃப் ஸ்டேட்ஸே வந்து மெடிக்கல் எஜுகேஷன்ல தூக்கிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய டிசாஸ்டர்ஸா முடியும். ஏன்னா இங்க ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துறதுக்கான பட்ஜெட், மெடிக்கல் காலேஜுக்கான ஸ்டாஃப், மெடிக்கல் காலேஜுக்கான எக்யூப்மெண்ட், மெடிக்கல் காலேஜுக்கு தேவையான பேஷன்ஸ் எல்லாத்தையும் எந்த பட்ஜெட்ல இருந்து போகுது? ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்ல இருந்து போகுது. ஆனா அதுல 50% சீட்டு கூட நீங்க வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ இது எதுக்கோ தரமாட்டீங்க அப்படின்னா அப்புறம் என்ன டேஷுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தணும் அந்த மெடிக்கல் காலேஜை? எல்லாத்தையும் சென்ட்ரல்டே கொடுத்துடலாமே. இது திரும்ப திரும்ப பவரை ஒரே இடத்துல குவிக்கிறாங்க. ஊர் முழுக்க எல்லாம் மெடிக்கல் காலேஜ் வேணும், டாக்டர் நிறைய வேணும்டா, ஃபியூச்சரிஸ்டிக்கா வந்துட்டு ஏகப்பட்ட மெடிக்கல் காலேஜ் திறக்கணும்னு எல்லா கண்ட்ரியும் முன்னோக்கி போயிட்டு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நான் தான் நடத்துவேன் அப்படின்ற ரேஞ்சில் வந்துட்டு இந்த பிஜேபி அரசாங்கம் எல்லாத்தையும் மேல கொண்டு போயிட்டு நான் மட்டுமே நடத்துவேன் அப்படின்னு சொல்றாங்க. பீயிங் அண்டர் அ வைஸ் டிக்டேட்டர் அண்ட் பீயிங் அண்டர் அ ஸ்டூபிட் டிக்டேட்டர்ஸ் டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we are under idiotic dictatorship. ஏன்னா இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த மெடிக்கல் காலேஜஸ்ல வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆட்கள் தேவை, என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு வெங்காயமும் புரியல இவங்களுக்கு. இவங்க வந்து சைனா மாடல் அப்பட்டமா காப்பி அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. சைனா மாடல் என்ன பண்றான், அடுத்த 30 வருஷத்துக்கு எனக்கு இந்த லெவலுக்கு வந்து டாக்டர் தேவை, ஆல்சோ ஆல் ஜஸ்ட் கண்டக்ட் திஸ் கைண்ட் ஆஃப் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் த்ரூ அவுட் மை ஸ்டேட். நாடு முழுக்க வந்துட்டு எனக்கு இத்தனை ஸ்டேட்டுக்கு இத்தனை மெடிக்கல் காலேஜஸ் வேணும், எனக்கு இத்தனை ஒன்றியத்துக்கு இத்தனை மெடிக்கல் சீட்ஸ் வேணும், எல்லாரையும் மெடிக்கல் படிக்க வைக்கணும்னு அவன் பண்ணி புஷ் பண்ணிட்டு இருக்கான். இவங்க மெடிக்கல் படிக்க வரவனையும் வந்துட்டு குறைச்சிக்கிட்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ் எல்லாத்துலயும் வந்துட்டு ஆட்களை கம்மி பண்ணும் மேலே தான் இவங்க வந்து இன்ஜஸ்டிஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்படியே போனா எவன் தான் வந்துட்டு எம்டி, எம்எஸ்சி, எம்சிஹெச் எல்லாத்தையும் படிப்பான்? ஸ்டேட் மெடிக்கல் காலேஜ் எல்லாத்தையும் பண்ணும், ஆனா ஸ்டேட் கிட்ட வந்துட்டு எந்த கோட்டாவையும் கொடுக்காம நாங்களே வந்துட்டு பிரிச்சு கொடுப்போம் அப்படின்றது என்ன பைத்தியகாரத்தனம்? இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தா என்ன பைத்தியகார மாதிரி தெரியுதா இங்க இருக்கிற எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் பார்த்தா? இன்னொன்னு இந்த கல்ச்சர் அண்ட் லாங்குவேஜ் கனெக்ஷன் ஃபேக்டர். இப்போ பிஜி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் நேட்டிவ் ஸ்டேட்ஸ்ல வந்துட்டு அட்மிஷன் ஆனா பிரச்சனை, லாங்குவேஜ் அண்ட் கல்ச்சர் பேரியர்ஸ்.
அதனால வந்துட்டு நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, கம்யூனிட்டி கனெக்ஷன்ஸை வந்துட்டு ஹெல்த் கேர் சிஸ்டத்துல வந்து இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனையா இருக்கு. அதனால மைக்ரேஷனே தேவையில்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் இவங்க முன்னெடுக்கிறாங்க. மைக்ரேஷன் எது migration. The community connection is amplified in the healthcare system when the students are connecting with their known people instead of those from different states. இங்க அதை எங்க சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைக்ரேஷன் 13th பாயிண்ட் வந்திருக்கு பாருங்க. அண்டர் நோ சர்க்கம்ஸ்டன்ஸ் மைக்ரேஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஸ்டூடெண்ட் அண்டர்கோயிங் எனி போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்ஸ் ஷால் பி பர்மிட்டட் பை எனி யூனிவர்சிட்டி ஆர் அத்தாரிட்டி. வச்சாங்களா அறிவிட்டு காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஈவன் இஃப் பாசிபிள் ஆர் எய்ம்ஸ் ஆர் அண்டர் சம் அதர் திங் யூ கேன் கெட் அ ட்ரான்ஸ்ஃபர் ஆர் யூ கேன் கெட் அ மைக்ரேஷன். பட் ஆனால் இனிமேல் அது மாதிரி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெளிவாக ஊற்றி மூடிட்டாங்க. அடுத்து இவங்க ஒரு விஷயத்துல ஒரே ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னடா நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு கண்டினியூஸ் தியரி ஆர் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட் வந்துட்டு 3 மாசம் இருக்கணும் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இதுல. அதை வந்துட்டு 3 மாசத்துல இருந்து 1 மாசமா குறைக்கணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த சைட்ல ஐஎம்ஏ இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சைட்ல சொல்றாங்க. ஆனா இவங்க வந்துட்டு 3 மாசம் மினிமம் தேவை. அதாவது வந்துட்டு அவன் காலேஜ்ல படிக்கணும் 2-3 வருஷத்துல அவன் காலேஜ்ல படிக்கணும். அதே சமயம் அவங்க வந்துட்டு 3 மாசம் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சில வந்து அவன் வேலை பார்க்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவா இதுல வந்துட்டு ப்ரொபோசல்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய அநீதி தான். இந்த சிக்கல்ல இந்த ஸ்பெசிபிக் இவங்க கொடுத்துருக்க ரெகுலேஷன்ஸ் வைஸ்ல பல ரெகுலேஷன்ஸ்ல இன்ஸ்டிடியூஷனல் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கணும், ஸ்டாண்ட் அலோன் போஸ்ட் கிராஜுவேட் மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதெல்லாம் ஓகே. ஆனா இங்க ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு வாங்க 17th பாயிண்ட் வாங்க. Provided in respect of MD/MS students admitted with effective from academic session 2021, the training imparted as district residency program in district health system as provided for those shall be considered as training as imparted in medical institutions. District residency program இங்க கொண்டு வந்திருக்காங்க. All the candidates joining postgraduate training program shall work as full-time residents during the period of training and shall attend not less than 80% of the imparted training during each academic year. 80% வந்துட்டு அவன் வேலை செய்யணுமா? எனக்கு என்ன ஐடியாவில் இவனுங்க இருக்கானுங்கன்னு எனக்கு தெரியல. இதை வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஸ்டைஃபன் தரணுமா? ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு அட்மிஷன் வந்து தலையிடக்கூடாதான். எவ்வளவு பெரிய பிராடுத்தனம் இதெல்லாம். ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் பண்ணும் உங்களுக்கு. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து அட்மிஷனுக்கு வந்துட்டு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இந்த கோர்ஸ் ஒர்க் அண்ட் இந்த வைஸ் வந்துட்டு இதுல பல சிக்கல்கள் இருக்கு. கோர்ஸ் வைஸ் வச்சு அந்த டாக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்க எதிர்த்து கொண்டுதான் வருகிறார்கள். ஆனா இப்போ ஐஎம்ஏ வந்துட்டு இதுல வித்ட்ராவே பண்ணுங்க. பிஜி மெடிக்கல் ரெகுலேஷன்ஸ் பில்லையே வந்து வித்ட்ரா பண்ணுங்க. திஸ் இஸ் ஆன்டி ஸ்டூடெண்ட் அண்ட் ஆன்டி பேஷண்ட் கேர் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. இதுல மிக பெரும் சிக்கலா இன்னொரு சிக்கல் இருக்கு. என்னன்னா ஃபாரின் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ். அந்த ஃபாரின் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் என்னன்னா 2018 மேல நீங்க ஃபாரின்ல போயிட்டு படிக்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா யூ ஷுட் ஹவ் கிளியர்டு நீட்டா. நீட்டு கிளியர் பண்ணாம நீங்க போயிட்டு எந்த ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிச்சிருந்தாலும் நீங்க டாக்டரா வந்துட்டு இங்க ரெகுலேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். நீட்ல இங்க அநீதி என்பதால் தான் அவனால பாஸ் பண்ண முடியல. அவன் வந்துட்டு ஃபாரின் எஜுகேஷன்ல போய் படிச்சுட்டு வரான். படிச்சுட்டு வந்தவன் திரும்ப நீட் நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க, நீ இங்க இருந்து போகும்போதே நீட் படிச்சுட்டு போனாதான்ப்பா வந்துட்டு உனக்கு நெக்ஸ்ட்டுக்கு ஒன்று உட்கார வைப்போம், இல்லைன்னா வந்துட்டு உட்கார வைக்க மாட்டோம் சொல்றது எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தனம். நீங்க இதை முழு மனதோட நீங்க வந்து இதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு ஜூலை 31 சிஎம் வந்து எழுதிட்டார். இதுல பெரும் சிக்கலா நெக்ஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் 2வது நீட் இருக்கு. நீட் வந்துட்டு ஸ்டேட் பிஜி கோட்டாஸ்ல யாராவது வந்துட்டு ஏதாவது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்க தான் போகுது. பட் ஆனா ஸ்டேட் கோட்டா சீட்ஸை மொத்தமா நாங்க ஃப்ரீஸ் பண்ணிக்கிறோம், நீங்க வந்து எதுவாக இருந்தாலும் பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். எல்லாத்தையும் நீங்களே பண்ணிப்பீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் எதுக்கு இருக்கு? இந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில், ஆந்திரா மெடிக்கல் கவுன்சில் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேட் வைஸ் வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து கலெக்டிவா டிசிஷன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஜி தான் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்சிஐயே வந்து கட் பண்ணிட்டு எம்சிஐ ஆண்டா அவன் அப்படின்னு புதுசா என்எம்சின்னு ஒன்று கொண்டு வந்தார், நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் அப்படின்னு. இந்த நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் இருக்க சிக்கல் என்னன்னா, நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் எல்லாமே வந்துட்டு ஆட்டானமி பாடி, இங்க எல்லாமே நாமினேட்டட் பீப்புள் தான். எம்சிஐல எலெக்ஷன் இருக்கும். ஆனா இங்க 25 செப்டம்பர் 2020 இந்த கொரோனா டைம்ல தான் தலைவர் வந்துட்டு நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல. அந்த பாடியில மொத்தம் 33 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் வந்து மெடிக்கல் எஜுகேஷன் அண்ட் மெடிக்கல் ப்ரொஃபஷன்ஸையே வந்து ஃபுல் ரெகுலேஷன் பண்ணுவாங்க. இவங்க ஃபார்ம் பண்ணிருக்க இந்த நேஷனல் மெடிக்கல் கமிஷன் இட் செல்ஃப் அகைன்ஸ்ட் த ரூல் ஆஃப் ஃபெடரலிசம். இந்த எம்சிஐயை விட்டுட்டு நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஒன்று கொண்டு வராங்க. இதுல
மொத்தம் 33 பேர் இருக்காங்க. இந்த 33 பேரும் யாரு? 33 பேரையும் நாமினேட் பண்ண போறது பிரசிடென்ட். ஒரு சேர்பர்சன், 10 எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர், 22 பார்ட் டைம் மெம்பர். இவங்களுக்கு என்ன தெரியும்? இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு எவன்ட்டையும் கேட்காம நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்துட்டு நாங்க ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணுவோம், நாங்க ஒரு நீட்டை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஐயகேத்தனம். இதைய பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம இந்த என்எம்சி டிராஃப்டை தூக்கிக்கிட்டு இதுக்கு வந்துட்டு நீங்க கமெண்ட் சொல்லுங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆகஸ்ட் 30 வரை நம்ம கமெண்ட் சொல்லலாம். இது சம்பந்தமா நீங்க கமெண்ட் தாராளமாக தெரிவிக்கலாம். இந்த கமெண்ட்ஸை நீங்க சொல்றதுக்கு வெப்சைட்டும் இருக்கிறது. இந்த டெட்லைன் வந்துட்டு எப்போ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30 நைட்டு 12 மணி. அதற்குள்ள நீங்க உங்களுடைய இமெயில்ல இருந்து எப்படி வந்துட்டு ஸ்பெசிஃபிக்கா நம்ம EAA 2020 அப்படின்னு நம்ம வந்துட்டு கமெண்ட்ஸ் அனுப்பணுமோ அதே போல நீங்கள் இதற்கு அனுப்பலாம். இப்போ எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா டு பிராக்டிஸ் மெடிசன் வைஸ் இப்போ என்ன சொல்றாங்கன்னா எம்பிபிஎஸ் வந்துட்டு நீங்க வெளியே படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டும் ரொம்ப சிக்கலான பாயிண்ட், அதனால இதையும் சொல்லணும். வெளியே எம்பிபிஎஸ் படிக்கிறவன், அப்ராட்ல எம்பிபிஎஸ் படிக்கிறவன் +2ல வந்துட்டு சிபிஎஸ்இ போர்டு ஆர் ஸ்டேட் போர்டில் வந்துட்டு பாஸ் பண்ணிருக்கணும். த கேண்டிடேட் மஸ்ட் ஹேவ் ஆல்சோ குவாலிஃபைடு நீட் எக்ஸாம் டு சீக் அட்மிஷன் அப்ராட். வெளிநாட்டு போறவனையும் நீட்ல பாஸ் பண்ணியிருந்தா தான் வெளிநாடு போகணும். இது என்ன பைத்தியகாரத்தனம்? எந்த ஃபாரின் கண்ட்ரியா இருந்தாலும் 54 மந்த்ஸ் வந்து அண்டர் கிராஜுவேட் மெடிக்கல் ட்ரைனிங் போகணுமா, 12 மந்த்ஸ் ஆஃப் இன்டர்ன்ஷிப் பண்ணி இருக்கணுமா, மொத்தம் 66 மாசம், 5.5 வருஷம் நீங்க எல்லாத்தையும் பண்ணியிருக்கணுமா. இந்த மெடிக்கல் டிகிரி இங்கிலீஷ் மீடியம் அது ஊருக்கே தெரியும். இதுல என்டையர் யூஜி ஒரே இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சிருக்கணும், ஒரே கண்ட்ரில தான் படிச்சிருக்கணும். வேற ஏதாவது கண்ட்ரிலயோ வேற ஏதாவது இது பண்ணாலோ மாறிடும். இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா இந்த லைசன்ஸ் டு பிராக்டிஸ் மெடிசன் வந்துட்டு 10 வருஷத்துக்கு தான் வேலிடிட்டியாம்பா. திரும்ப 10 வருஷம் கழிச்சு நீ திரும்ப எக்ஸாம் எழுதணும், திரும்ப படிக்கணும், திரும்ப வந்துட்டு டாக்டர் ஆகணுமா. என்ன லூசுத்தனமா இருக்கு. ஒன்ஸ் ஒரு தடவை நீ கிளியர் பண்ணிட்ட அப்படின்னா யூ கேன் பிராக்டிஸ் யுவர் டாக்டர்ஷிப். இதுல எந்த லூஸாவது வந்து 10 வருஷத்துக்கு மட்டும் தான் வேலிடிட்டின்னு எவனா சொல்லுவானா? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச உலகத்துல எந்த கண்ட்ரியும் 10 வருஷத்துக்கு தான் வந்துட்டு டாக்டருக்கு வேலிடிட்டின்னு சொல்லி நான் பார்த்தது இல்லை. எவ்வளவு பெரிய மென்டலுங்கள்ட்ட சிக்கி இருக்கு இந்த மெடிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். இவனுங்களை வச்சுக்கிட்டு எப்படித்தான் நம்ம ஒருபட்டு நம்மளோட பப்ளிக் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணி இதுல வந்துட்டு இந்தியா இஸ் ஸ்பெஷல் ஃபார் ஹெல்த், இந்தியாவுக்கு வந்து மெடிக்கல் டூரிசம்லாம் வராங்கன்னு பீத்திக்கிட்டு இருந்ததை ஒட்டுமொத்தமாக குறைப்பதாகத்தான் இருக்கிறது இந்த வேலை. இதை குறைச்சி ஒட்டுமொத்தமா நம்மளோட ஹெல்த் சிஸ்டம் அண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கே நமக்கு நாமளே சங்கு ஊதிக்க போகிறோமா? இதுல இந்த என்எம்சி கோவிட்னால மட்டும் செத்து போன 1581 டாக்டர் சாவுக்கு ஒரே ஒரு வார்த்தை பேசல. ஆனா வந்துட்டு என்எம்சி பிஜி பில்லுன்னு ஒன்றதை மட்டும் ஆன்டி ஃபெடரல், ஆன்டி ஸ்டூடெண்ட், ஆன்டி டெமோக்ராட்டிக், ஆன்டி பேஷண்ட் கேர், ஆன்டி பப்ளிக் ஹெல்த் டிராஃப்ட் பில்லா மட்டும் எடுத்துட்டு வந்துடும். அதாவது செத்து போனவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சின்ன இரங்கல் கடிதமோ எதுமோ சொல்ல மாட்டான். ஆனா என்எம்சி நாங்க தாண்டா என்எம்சி, நாங்க தாண்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நாங்க தாண்டா செய்வோம் அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு வந்து வச்சிருவானுங்க இவனுங்க. எவ்வளவு பெரிய ஃப்ராட்தனம். நீங்க மெயில் அனுப்பணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா the mail should be president.pgmeb@nmc.org.in. அதுக்கு உங்களோட கமெண்ட்ஸை நீங்க தாராளமா அனுப்பலாம். கமெண்ட்ஸை கேட்பானுங்களான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனா அட்லீஸ்ட் இருக்கிற ஜனநாயக முறைப்படி நம்மளால முடிஞ்ச சின்ன விஷயம், அட்லீஸ்ட் we can comment on this. We should do this. செய்யணும். ஊர்கூடி தான் தேர் இழுக்கணும். நம்ம இப்படி பண்ணித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்துட்டு திரும்ப ஆன்டி நேஷனல், ஆன்டி ஃபெடரலிஸ்டிக், ஆன்டி ஸ்டூடெண்ட், ஆன்டி பேஷண்ட் அண்ட் ஆன்டி டெமோக்ராட்டிக். இதுதான் இந்த வார செய்தி மக்களே. நான் உங்கள் கிசாமி, என்னுடைய நண்பர்கள் ஆச்சிரமா செஞ்சு, டோபிராமா செஞ்சு, கக்காஷி ஹட்டகே, இது கிசாமி டைம்ஸ் அண்ட் இது எங்கள் சுமி அன்ன காவியங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து விடவும். நெக்ஸ்ட் வீக் வேற ஒரு விஷயத்தோட வரேன். இது கொஞ்சம் அவசியமான விஷயம். அநேகமாக 25 இல்லை 26 நாங்கள் வீடியோ போட்டுருவோம்னு நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கு இன்னும் 4-5 நாள் டைம் இருக்கு. நீங்கள் கமெண்ட் அனுப்பணும்னு நினைக்கிறவங்க மறக்காம கீழே இருக்கிற இமெயில் ஐடிக்கு திஸ் இஸ் ஆன்டி டெமோக்ராட்டிக் அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு வரியிலையாவது போட்டு அனுப்புங்க. தேங்க்யூ.